நீங்க பிம் இன்ஜினியர் இல்ல பிம் மாடலர் ஆக விரும்புறீங்களா? கான்ஃபிடென்ட்டா பிம் இன்டர்வியூஸ் கிராக் பண்ணி மத்த கேண்டிடேட்ஸ் கிட்ட இருந்து ஸ்டாண்ட் அவுட் ஆக விரும்புறீங்களா? அப்போ கங்ராச்சுலேஷன்ஸ், நீங்க கரெக்ட்டான பிளேஸ்க்கு வந்திருக்கீங்க. இந்த பிம் ஃபண்டமெண்டல் சீரிஸ்ல நான் இன்டர்வியூ பேஸ்ட் டாபிக்ஸ் மட்டும் தான் கவர் பண்ண போறேன். எஸ்பெஷலி ரியல் பிம் இன்டர்வியூஸ்ல ஃப்ரீக்வென்ட்லி கேட்ட கான்செப்ட்ஸ். மேலும் இந்த கண்டென்ட் ரேண்டமா கிரியேட் பண்ணதில்ல. ஆல்ரெடி பிம் இன்டர்வியூஸ் அட்டெண்ட் பண்ண ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் ஷேர் பண்ண ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி தான் இந்த டாபிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் ஸ்ட்ராங் பிம் ஃபண்டமெண்டல்ஸ் பில்ட் பண்ண, கான்ஃபிடென்ஸ் இம்ப்ரூவ் பண்ண மற்றும் பிம் இன்டர்வியூஸ் சக்ஸஸ்ஃபுல்லி கிராக் பண்ண நினைக்கிறீங்கன்னா இந்த சீரிஸ் டெஃபினெட்லி உங்களுக்காக தான். அடுத்த வீடியோஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் வாட் இஸ் பிம் மற்றும் பிம் பற்றி மோஸ்ட் காமன் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். எவ்ரி பிம் இன்ஜினியர் கண்டிப்பாக கிளியராக புரிஞ்சிக்கணும் ஒரு முக்கியமான டாபிக். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா டோன்ட் ஃபர்கெட் டு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்யூ.